காதலிக்கு வேறொருவருடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதை அறிந்து வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊர் திரும்பிய இளைஞர் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் கூடிய வீடியோவை வெளியிட்டுவிட்டு எடுத்த விபரீத முடிவு கன்னியாகுமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே வில்லுக்குறி பகுதியை சேர்ந்தவர் சதீஷ்குமார். 31 வயதான இவர் வெளிநாட்டில் தங்கி பணிபுரிந்து வந்த நிலையில் தன் பக்கத்து வீட்டுக்கார பெண் ஒருவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. 5 ஆண்டுகளுக்கும் மேலாக இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு திடீரென இளைஞருடன் அப்பெண் பேச மறுத்து காதலிலிருந்து பின்வாங்கியதாக தெரிகிறது. இதனால் குழம்பி போய் மன உளைச்சலுக்கு ஆளான சதீஷ்குமார் காதலியை எண்ணி மனம் வெதும்பி போன நிலையில் ஒரு கட்டத்தில் தன் காதலிக்கு வேறு ஒருவருடன் திருமண நிச்சயம் செய்யப்பட்டிருப்பதை அறிந்து அதிர்ந்து போயிருக்கிறார். விரக்தியின் உச்சிற்கே சென்ற அவர் கடந்த 1 மாதத்திற்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்பிய நிலையில் ஊரில் அவர் கண்ட காட்சியும் காதலியின் நடவடிக்கையும் அவரை மேலும் புண்படுத்தியுள்ளது. ஒரு கட்டத்தில் காதலியின் வீட்டிற்கு சென்று இளைஞர் தகராறில் ஈடுபட்டதாகவும் சம்பவம் காவல் நிலையம் வரை சென்ற நிலையில் போலீசில் வாக்குமூலம் அளித்த சதீஷ்குமார் கடந்த 5 வருடத்தில் பெண்ணுக்கு எவ்வளவோ செலவு செய்திருப்பதாகவும் நகை துணிமணிகள் என அவளை ஆடம்பரமாக வாழ வைத்து அழகு பார்த்ததாகவும் கூறி குமரியிருக்கிறார். இதன் பின்பு இளைஞர் எந்நேரமும் மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படும் நிலையில் திடீரென ஊர் அருகே உள்ள நெடுஞ்சாலையில் சதீஷ்குமார் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் சதீஷ்குமாரின் செல்போனை கைப்பற்றி விசாரித்த போது பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. விஷம் குடித்து தற்கொலை செய்வதற்கு முன்பு இளைஞர் பேசி பதிவு செய்திருந்த வீடியோதான் அது. சதீஷ்குமாரின் முன்னாள் காதலிக்கு நிச்சயம் செய்யப்பட்ட மாப்பிள்ளையின் சகோதரர்கள் உனக்கு தங்களின் அண்ணனின் வாழ்க்கைதான் கிடைத்ததா என கூறி தாக்கியதாக இளைஞர் வீடியோவில் குறிப்பிட்டிருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையெல்லாம் விட இத்தனை நாளாக நான் நேசித்த நீ இதனை கண்டு கொள்ளாமல் அந்த இளைஞருடன் மகிழ்ச்சியாக உலா வருவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என கூறி இளைஞர் தற்கொலை செய்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காதலிச்ச பொண்ணு ஏமாங்காட்டில் உள்ள பொண்ணு 5 வருஷமா இவ நல்ல நெருக்கமான தொடர்புல பழக்கமாகி இவனுக்கு 5 வருஷமா வேலை செய்தெல்லாம் அவிய வீட்டிலே தான் கொடுத்தது. பணமாக இருந்தாலும் பொருளாக வைர நெக்லஸாக இருந்தாலும் கடைசியில் இவனை நீ வெளிநாட்டுக்கு போ, அப்போ தான் அவனுக்கு கட்டுப்படுவேனி அவளுக்கு கட்டாயத்தில் இவனை வெளிநாட்டு இவன் போயிட்டான். இவன் போன உடனே அவளுக்கு அம்மா ஏன்னு இவன் உனக்கு வேண்டாம், நான் உன்னை வேறு மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை கட்டுப்படுவேன்னு இப்போ அவனை வசதியாட்டு ஒரு படித்தவனை பார்த்து பேசி முடிவாக்கி வச்சுட்டாரு. இந்த மன உளைச்சல்லே அப்படியே தான் சுற்றிக்கிட்டு அப்படியே இருந்தான், வேறு பிரச்சனை ஒன்றும் பண்ணல. அதுக்கு பிறகு அவனுக்கு இந்த கெட்ட பாற மாப்பிள்ளைய தம்பியும் பொண்ணுக்கு அம்மா நீ செத்துருன்னு அவளும் ஆள் வச்சு இவனை கூப்பிட்டு ஆள் வச்சு இவனை 4 வழி சாலையில் வச்சு 4 வரை சேர்ந்து அடித்து நல்லா காயப்பட்டு கீழே போட்டு சவுட்டி மிதித்து கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவத்தில் இளைஞர் கைப்பட எழுதிய கடிதம் ஒன்றும் கிடைத்திருப்பதாக கூறப்படும் நிலையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தற்கொலையின் பின்னணி குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.